பிக் பஸ்ஸில் வந்து இப்போ தான் மியூசியம் ஆஃப் ஃப்யூச்சரில் இறங்கியிருக்கோம். பாருங்க, இந்த சிம்பிள் வந்து ஹார்மனி சிம்பிள்னு சொல்கிறாங்க. இதை ஸ்பைரல் ஸ்டெப்ஸ் பாருங்கள், மேலே ஏறி ஃபஸ்ட் ஃப்ளோரில் போய் நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த லிஃப்ட் எடுத்துட்டு தான் மேலே போகணும். லிஃப்ட்டு இப்போ இங்கே மேலே போகிறது. அப்படியே இந்த லிஃப்ட் வழியாக மேலே கீழே வரணும். இட்ஸ் அ குவைட் அ பிக் வியூ.